SRMPR குளோபல் ரயில்வேஸின் சென்னையில் இருந்து சீரடிக்கு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி 6 நாட்கள் ஆன்மீக சுற்றுலா. முன்பதிவுக்கு 8008000800. தூத்துக்குடி அரசு மருத்துவமனை வளாகத்தில் மழைநீர் தேங்கி ஏற்பட்டிருக்கும் பாதிப்புகள் குறித்து விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி பார்வையிட்டார். தூத்துக்குடியில் கடந்த 2 நாட்களாக பெய்த கனமழை காரணமாக அரசு மருத்துவமனை முழுவதும் தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனை பார்வையிட்ட பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் உதயநிதி, வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முடிந்த அளவு களத்தில் இறங்கி அமைச்சர்கள் வேலை செய்து வருவதாக குறிப்பிட்டார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தும் எதிர்பார்த்ததை விட மழை அதிகமாக பெய்திருப்பதாக கூறிய உதயநிதி, இதனால் திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். எல்லா இடத்துலையும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு களத்தில் இறங்கி அனைத்து அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், அனைத்து மக்கள் பிரதிநிதிகளும் களத்தில் நின்றுட்டு வேலை பார்த்துட்டு இருக்கோம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாமே எடுத்துருங்க. இது இயற்கை பேரிடர், அதுக்கு எவ்வளோ நம்ம எதிர்பார்த்ததை விட மிக அதிகமான மழை பெஞ்சிருக்கு. வரலாற்று பல வருடங்களுக்கு பிறகு உள்ள பெரிய மழை பெஞ்சிருக்கு. நெல்லை மாவட்டம் பாதிக்கப்பட்டு, 2 மாவட்டம் பெருசாக பாதிக்கப்பட்டிருக்கு. நெல்லை, தூத்துக்குடி பாதிக்கப்பட்டிருக்கு. களத்தில் இறங்கி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நிவாரண பணிகளை மேற்கொண்டு இருக்கோம். இதேபோல தூத்துக்குடி மாநகராட்சியின் மேற்கு பகுதிகளில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்ட பிறகு செய்தியாளர்களை சந்தித்த KN நேரு, மழை வெள்ளத்தால் சூழ்ந்திருக்கும் குடியிருப்புகளில் உள்ள பொதுமக்களை பாதுகாப்பாக வெளியே அழைத்து வருவதும் அவர்களுக்கு தேவையான உணவுகளை வழங்குவதும் தான் அரசின் முதல் பணி என தெரிவித்திருக்கிறார். ரெஸ்கியூ ஆஃபீஸர் எல்லா பக்கமும் உள்ளே போய் காலையில் அனுப்பிச்சிட்டான். எல்லா ஏரியாவும் இந்த மாதிரி போட்டு வேணுங்கிற இடத்துல மொதல் வேலை அவங்கள எடுத்து கொண்டு வரும், சாப்பாடு கொடுக்கறது தான் எங்கள் வேலை. அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லா ஏரியாவிலேருந்து சாப்பாடு கொடுத்து நம்ம டிப்டி கமிஷனர் சொல்லி அவங்களுக்கு ஃபோனில் சொல்லி எந்தெந்த ஏரியாவுக்கு வேணுமோ அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கோம். சாப்பாடு வர கொடுத்துக்கிட்டு இருக்கான். இதற்கிடையே ஃபாத்திமா நகர் போன்ற சில இடங்களில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை கூட வழங்க யாரும் முன்வரவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி இருக்கிறார்கள். இதனால் கொதிப்படைந்துள்ள பொதுமக்கள் தூத்துக்குடி சிவானந்தகுளம் சாலையை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.